சூப்பரான மசாலா பாப்கார்ன் தான் பண்ண போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா படம் பார்த்துட்டே எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணால் இந்த பாப்கார்ன் பேக்கெட் இருந்துச்சு. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு விற்கும். இது 12 ரூபீஸ் தான். நீங்கள் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த பாப்கார்ன் மிக்சரை கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து லைட்டாக வந்து சால்ட்டு, பெப்பர் பவுட்ரு, கொஞ்சோன்னு சில்லி பவுட்ரு போட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த பேக்கெட்டில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ரெடி இன் 3 minutes போட்டிருக்கு. ஸோ 3 minutesக்கு வந்து நம்ம இதை விட்டுடலாம். விட்டுட்டு பார்த்தீங்களா டப் டப் சவுண்டு கேட்குதா, உள்ளே பாப்கார்ன் வெடிது பார்த்தீங்களா. இது வந்து நல்லா கொஞ்சம் கிளறிடுங்க. டக்குன்னு கிளறிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 3 minutes வெயிட் பண்ணி எடுத்தால் சூப்பரான மசாலா பாப்கார்ன் ரெடி. நீங்கள் நார்மலாக பாப்கார்னை பண்ணுறதோட இந்த மாதிரி மசாலாஸ்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து அந்த பாப்கார்ன் உள்ள வந்து அந்த பெப்பரு, சில்லி, அந்த சால்ட்டோட இதெல்லாம் சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.